இந்த அவரைக்காய் பொரியல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தியோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 3 வரமிளகா, மஞ்சப்பொடி இதை அப்படியே ட்ரையாக வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய் தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது வதங்கினதும் வெங்காயம், அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 3 பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து அதையும் உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணிடுங்க. அதனோட பச்சை வாசனை போனதும் 1 கப் அவரைக்காவை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே போட்டுட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு 2 கப் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா வேக வைங்க. இப்போ காய் வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பவுடர்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, 2 ஸ்பூன் தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு கிளறி ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா ட்ரையாக பொரியல் ரெடி ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.